அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மூட்டு வலியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அந்த காலகட்டத்தில் மூட்டு வலியானது அரிதாகவே வரும். அதுவும் வயதானவர்களுக்கு மூட்டு வலியானது காணப்படும். ஆனால் இன்று இளவயதினருக்கே மூட்டு வலி சாதாரணமாக வருகின்றது. அதற்கு மிக முக்கியமான காரணம் உணவு மாற்றம் தான். உணவு மாற்றம் என்று சொன்னால், இன்று எந்த உணவில் பார்த்தாலும் உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவாக கெமிக்கல், சிலது யூரியா, ஃபெர்டிலைசர்ஸ், களைக்கொல்லி போன்ற மருந்துகளை அடித்து அதில் விஷமாக தான் அந்த உணவு மாறுகின்றது. அது மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எலும்பினுடைய வலுவை குறைத்து, அந்த தசை நான்களுடைய வலுவை குறைத்து மூட்டு வலியாக மாறுகின்றது. இந்த மூட்டு வலிக்கு நாம் உணவின் மாற்றத்தை சிலது கொண்டு வரலாம். அதேவே மூட்டு வலியை உருவாக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய், புளி போன்றவற்றை தடுத்தாலே மூட்டு வலியை நாம் வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். வணக்கம்.